மருந்து போட்டு நம்ம எல்லாம் இது ஹோல்ஸ் போட்டு வந்துருக்கோம். ஆமாம், இது வந்து ஒரு கட்டி மாதிரி தான், குழாய் தான் இருக்குது. ஃபுல்லுமே இது இங்கே இந்த வருஷம் ஃபுல்லுமே சாப்பிட்டு இதுதான் மணி. தூக்க முடியா? தூக்க முடியும். கட்டை கிடையாது, அட்டை மாதிரி. அட்டை தான் கட்ட மாதிரி மோல்டு தானே உங்களுக்கு மிஷினில் போட்டு இதெல்லாம் இருக்கு. நார்மலாக அட்டை வாங்கி அந்த 12 குழாய்க்கு ஒன்றா போட்டு அதை வரிசையில் ஒட்டி அதுக்கப்புறம் நம்ம இந்த மோல்டு மாதிரி ரவுண்டாகவும் கொண்டு வரலாம். சதுக்குமா ஏன்னா ஒரே அதை முடிஞ்சிடும். திரி வச்சுன்னா செட்டாக வந்துடுது. அவங்களுக்கு திரி நம்ம தான் வைக்கணும். திரி இங்கே தான் வைக்கிறீங்களா? ஒரு சில இடத்துல திரி வச்சும் கொடுக்குறாங்க. நமக்கு நம்ம வாங்க ஆர்டர் கொடுக்குறத பொறுத்து இருக்கு. இது லோக்கலில் வந்து கொடுத்தாங்களா? செய்கிற இடம் தான் அந்த தான் இருக்குது பக்கத்தில். குழாயெல்லாம் செய்கிறாங்க. இந்த மட்டும் இங்கே கிடையாது. தனித்தனியாக குழாய் வருதுங்க நல்லா, அது ஃபுல்லாக இங்கே செய்கிறாங்க. முப்பது ஷாட் 60 ஷாட் வரைக்கும் தேவை. 120 வரை இருக்குது. 240 தான் அந்த மோல்டு வராது. ஆனால் மோல்டு பெருசு வெயிட் இல்லை உங்களுக்கு. தூக்கி வேலை வைக்கணும், வேலை இருக்கும். இது இவ்வளோ வெயிட் ஆச்சு. 60 கூடணுமா? 30 120 வரை இருக்கும். இதுக்கப்புறம் எங்களுக்கு எடிட் பண்ணுங்களா? எடிட் நாங்கள் எடுக்கணும். இப்போ ப்ராப்ளம் வந்து இல்லையா? அதெல்லாம் வந்துருக்கணும். டிசி பேப்பருங்க, டிசி பேப்பர் சரி. நீ போடு, ஒன்று போடு. உள்ளதான் பின்னாடி பின்னாடி அதுக்கப்புறம் அதான் அப்போ பார்த்து இந்த ஊர் தான் அப்போ பிரச்சனை ஆமாம் டீ குடிங்க வேலை பார்த்துட்டே இருக்க முடியாது.